வணக்கம் மக்களே. குவைத்தில் 3 வகையான சைரன் சவுண்ட் கேக்குது. ஸோ அது என்னன்றதை நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன், பாருங்க. நம்பர் 1, இடைவெளியுடன் ஒலிக்கும் ஒலி. இந்த ஒலிக்கான அர்த்தம் என்ன அப்படின்னா ஆபத்து ஏற்பட வாய்ப்பு உள்ளது என்பதை குறிக்கிறது. நம்பர் 2, வேவ் டோன், அலை போல் மாறும் ஒலி. இந்த ஒலிக்கான அர்த்தம் என்ன அப்படின்னா ஆபத்து தற்போது நடைபெற்று கொண்டிருக்கிறது என்பதை குறிக்கிறது. நம்பர் 3, தொடர்ச்சியான ஒலி, ஆபத்து நீங்கி உள்ளது என்பதை குறிக்கிறது. ஸோ பொதுமக்கள் அனைவரும் பதட்டப்படாம அமைதியா இருங்க. ஸோ நமக்கு எந்தவித பாதிப்பும் இருக்காது. குவைத் கவர்மெண்ட் நமக்கு கரெக்டான நேரத்தில் கரெக்டான இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்க. ஸோ அதை ஃபாலோ பண்ணாலே போதும், நம்ம ரொம்பவே சேஃபா இருப்போம்.